Hello friends, welcome to Easy Recipes by Nargis. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சூப் எப்படி போடலாம்னு பார்க்க போறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஷர்மிளா ரெய்னி சீசனுக்கு சூடா டிஷ் போடுங்கன்னு போட்டிருந்தாங்க. இந்த ரெய்னி சீசனுக்கு நம்ம ஒரு சூப்பரான சூப் எப்படி போடலாம்னு பார்த்தலாமா? சூப் போடுறதுக்கு தேவையான காய்கறி 2-3 போல பீன்ஸு, 2 கேரட் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை, ஒரு ஃபுல் பூடு, ஒரு பவுல் அளவுக்கு பொடி உள்ளி, அதுக்கப்புறம் ஒரு 10-15 வரைக்கும் வெண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அதே போல் மற்ற காய்கறியும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காய்கறியும் நம்ம சேர்த்துடலாம். இரும்புச்சத்து அதிகமாக உள்ள முருங்கைக்கீரை, அதிகமான விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்கக்கூடிய கேரட், அதிக ஃபைபரும் நீர் சத்து இருக்கக்கூடிய பீன்ஸ், அதே மாதிரி அதிக ஃபைபரும் விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய வெண்டைக்காய், அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக்காக நம்ம ஆக்ட் பண்ணக்கூடிய நிறைய பொடி உள்ளி, அதுக்கப்புறம் பூண்டு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் முழு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் நல்லா ஒரு 7-8 விசில் வரைக்கும் வரட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடி பிடிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்றிருக்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. கம சூப் ரெடி. இந்த மாதிரி சூப்பை நீங்கள் மழைக்காலங்களில் தினமும் கூட சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சளி தொல்லையிலேருந்து முக்கியமாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். மிளகு சீரகத்தூளை மேல் தாக்கில் தூவி விட்டு நம்ம இந்த சூப்பை குடிச்சிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸி ரெசிபீஸ் பை நர்கீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.